கிருஷ்ணா எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया साक्षादुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। ये कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधा वृंदावनेश्वरी शबानसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा. இன்னைக்கு வந்து 11வது அத்தியாயம் நம்ம வந்து பார்க்க போறோம். வந்து விஸ்வரூப தர்சனம். அதான் வந்து பகவானுடைய உலகளாவிய உருவத்தை நம்ம வந்து அர்ஜுனன் பகவானே வந்து சொல்றாரு, இது அவசியம் கிடையாது. அர்ஜுனனுக்கு வந்து இது அவசியம் கிடையாது. பட் அர்ஜுனன் வந்து ஏதோ ஒண்ணு ப்ரூவ் பண்றதுக்காக இது வந்து சொல்றாரு அப்படின்றது மாத்திரம். அவர் வந்து இந்த ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் வை அர்ஜுனா இஸ் ரிக்வெஸ்டிங் பகவான் டு ஷோ ஹிஸ் யூனிவர்சல் ஃபார்ம் அப்படின்றது தான் இந்த இது வந்து மற்றவங்களுக்காக. இட் இஸ் நாட் ஃபார் ஹிம் அலோன், இட் இஸ் ஃபார் அதர்ஸ் அப்படின்றாங்க. இந்த ISKCON மம்பியோட டைட்டில்ஸ்க்கு பணிவான வணக்கம். இது வந்து 10வது அத்தியாயத்துல நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தோம். பகவான் வந்து தன்னுடைய வைபவங்களை வந்து 10வது அத்தியாயத்துல சொல்றாரு. அவர் தான் வந்து ஆதி புருஷன் அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. ஆதி புருஷரே வந்து பகவான் தான் அப்படின்றது. அவர் வந்து பகவான் ஸ்வயம் அப்படின்னே வந்து பகவான் ஸ்வயம் அப்படின்னா நாராயணனோட இதெல்லாம் வந்து நிறைய வந்து அவதாரங்களா வந்து பட் பகவான் வந்து நாராயணனுடைய பகவான் இது நாராயணர் வந்து பகவானுடைய விரிவாக்கம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து சதுர்ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்த்தோம், நம்ம எப்படி வந்து பகவான் வந்து தன்னுடைய ஸ்டாண்ட் வந்து ப்ரூவ் பண்றாரு. அவர் எல்லா இடத்துலயும் அவர் இல்லாத இடம் கிடையாது அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து பகவான் வந்து எக்ஸாம்பிளுக்காக நான் எதிலெல்லாம் இருக்கேன் அப்படின்றது வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு, கிருஷ்ணா நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னா எதை பார்த்தா உங்களுக்கு ஞாபகம் வரணும் அப்படின்றப்போ அதெல்லாம் வந்து சொல்லுங்க, காமிங்க எனக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த இதெல்லாம் நான் வந்து ஓம் என்ற மந்திரத்தில் இருக்கின்றேன், அப்புறம் வந்து நிறைய வந்து சொல்றாரு, வஜ்ராயத்துல இருக்கேன், அப்புறம் வந்து வாசுகி பாம்புல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 80 வரைக்கும் வந்து சொல்றாரு எதுலெல்லாம் இருக்கேன் அப்படின்றது. வேதத்துல வந்து சாம வேதமாக இருக்கின்றேன், அப்புறம் வந்து என்னோட நண்பர்கள்ல வந்து அர்ஜுனனாக இருக்கின்றேன் அப்படின்றது. இந்த மாதிரி நிறைய பிரகல்லாதன் தைத்தியர்களிலிருந்து பிரகல்லாதனாக இருக்கேன் அப்படின்ட்டு வந்து இது வந்து இதுதான் நம்ம வந்து அவருடைய வைபவங்கள் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ வந்து பகவான் வந்து எல்லாமே வந்து தியரியா வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு. 10வது அத்தியாயத்துல தியரியா வந்து இதுல இருக்கு அதுல இருக்கேன் அப்படின்னு தியரி ஃபார்ம்ல வந்து சொல்லுவோம். அதை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு 11வது அத்தியாயத்துல தன்னுடைய உலகளாவிய இதை வந்து ப்ரூவ் பண்ண. Last verse of chapter 10, with a single fragment of myself I pervade. அதாவது ஒரு சிறு துளியிலேருந்து சொல்றாரு இல்லையா, ஒரு சிறு பொறியிலேருந்து நான் வந்து எக்ஸாம்பிளா நான் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு வந்து நான் இந்த உலகத்தையே வந்து தாங்குகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. Arjuna wishes to see that all pervasive form of the Lord. Although Krishna is driving Arjuna's chariot, he pervades and supports the entire universe. Arjuna therefore wishes to see all pervading form. Arjuna requests Krishna to show his universal form. So அவர் வந்து அர்ஜுனருக்கு வந்து தேரோட்டியாக இருந்தாலும் அவர் தான் இந்த உலகத்தை அத்தனையும் வந்து தாங்கி கொள்கின்றார், மேனேஜ் பண்றது எல்லாமே அவர் தான் அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. நம்ம வந்து இந்த விஸ்வரூப தரிசனம் பார்க்கும் போதும் அர்ஜுனனோட சேர்ந்து அவரும் வந்து பார்த்துட்டு இருக்காரு.
அவரும் அர்ஜுனர் பக்கத்திலேயே உட்காந்துருக்கு. இருந்தாலும் இன்னொரு கிருஷ்ணரா வந்து மேல வந்து காமிக்கிறார் தன்னை யாரு அப்படின்னு. இங்க வந்து நம்ம வந்து இது 5 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. 1ல இருந்து 8 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனர் வந்து பகவான்கிட்ட இருந்து கேட்கிறாரு. அவருடைய உலகளாவிய தரிசனம் இந்த இது ஃபார்ம் வந்து காமிக்கணும், உருவத்தை வந்து காமிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுவும் வந்து சாதாரணமா வந்து ஆணையிடல அப்படின்னு ரிக்வெஸ்ட் தான். அவருக்கு வந்து அது வந்து சொல்றாரு, நான் அதற்கு தகுதியானவனாக இருந்தாதான் அப்படின்னு. எல்லாருக்குமே வந்து அந்த இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம அதுக்கு தகுதியா இருந்தாதான் நம்ம வந்து அதுக்கு வந்து கேட்கலாம். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. பகவான்கிட்ட வந்து எது ஒண்ணு கேட்கறதா இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுதியானவர்களா இருந்தா நம்ம வந்து அதை வந்து கேட்டு பெறலாம். இல்ல அப்படின்னா நம்ம வந்து பகவான் வந்து கொடுத்துருவாரு. அதை நம்மளுக்கு வந்து அதை மேனேஜ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இங்க வந்து அர்ஜுனன் வந்து எனக்கு தகுதி இருந்தது அப்படின்னா நீங்க உங்களுடைய உலகளாவிய வடிவத்தை எனக்கு காமிங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு அடுத்தது வந்து 9ல இருந்து 31 வந்து சஞ்சயன் வந்து விவரிக்கின்றார். திருதராஷனுக்கு வந்து அவருடைய பகவானுடைய உலகளாவிய வடிவத்தை வந்து சஞ்சயன் வந்து விவரிக்கின்றார். அது யார் மூலமா அப்படின்னா அர்ஜுனை பார்த்துட்டு அர்ஜுனனுடைய முக பாவங்கள் அவருடைய வார்த்தைகள் அதெல்லாம் பார்த்து அவர் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து அந்த உலகளாவிய வடிவத்தை வந்து அவர் வந்து திருதராஷன் வந்து எக்ஸ்பிளைன் 32ல இருந்து 34 வரைக்கும் அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு, இவ்வளவு வந்து உக்கிரகமான வடிவத்தை இந்த கோர வடிவத்தை நீ வந்து காண்பிக்கிறது வந்து நீங்க யாரு அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு கிருஷ்ணரு. ஆனா அந்த உருவம் யாரு அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து சொல்றாரு, நான் காலம் அப்படின்னு. இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து காலம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பகவான் வந்து காலமாக இருக்கின்றார். நம்ம 5 தத்துவங்கள் நம்ம படிச்சோம். பகவான் இந்த பகவத்கீதையை வந்து 5 தத்துவங்கள் தான் பேஸ் பண்ணி இருக்கு. எல்லாமே வந்து எந்த ஒரு ஸ்லோகம் எடுத்தாலும் இந்த 5 தத்துவங்கள் வந்து பேஸ் பண்ணி. இன்னும் வந்து ஜீவாத்மா, பரமாத்மா, பிரகிருதி, அப்புறம் வந்து காலம், கர்மா. இது 5 தான் பேஸ் பண்ணி இருக்கு. அப்ப பகவான் வந்து சொல்றாரு, நான் காலம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். காலம் சொல்லிட்டு நீ வந்து எனக்கு வந்து ஒரு கருவிதான். நான் வந்து உன்னை கருவியா தான் எடுத்துட்டு இருக்கேன். நாம எல்லாருமே அப்படிதான். பகவான் வந்து நம்ம செய்தக்கூடிய கர்மாக்கள்ல வந்து இயக்கிறதுக்காக எல்லாருமே வந்து ஒரு கருவியாக தான் நம்ம வந்து செயல்படுகின்றோம் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனர் வந்து அப்புறம் வந்து 35ல இருந்து 46 வரைக்கும் அர்ஜுனர் வந்து பகவான் வந்து வேண்டுறாரு. இந்த வடிவத்தை வந்து கம்மி பண்ணி எனக்கு நீங்க நார்மலா என்ன வடிவமோ அது காமிங்க அப்படின்ட்டு சொல்றாரு. பகவான் வந்து என்ன பண்றாரு, சதுர்புஜ ரூபனாக காமிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது வந்து 2 கைகளாக அவர் வந்து காமிக்கிறாரு. இந்த 2 கைகள் ஷியாமசுந்தர ரூபம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேருமே வந்து ரொம்பவே வந்து விரும்பி பார்க்கக்கூடிய வடிவம் வந்து இந்த ஷியாமசுந்தரம் 2 கைகளாக இருக்கிறது அப்படின்ட்டு வந்து அப்புறம் வந்து 47ல இருந்து 55 வரைக்கும் யார் வந்து பகவானை வந்து பார்க்க முடியும் அப்படின்ட்டு வந்து எல்லாராலையும் பகவான் வந்து பார்க்க முடியாது. யார் வந்து அனன்ய பக்தியில இருக்கிறார்கள், பியோர் டிவோட்டி, மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கிறார்கள், அவர்கள்லாம் தான் வந்து பகவானை வந்து பார்க்க முடியும். நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், நான்கு வந்து நம்ம ரொம்ப விரும்பி கேட்டோம்னா வரும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டோம். ஒண்ணு வந்து பாம்பு, இன்னொன்னு வந்து பேய், இன்னொன்னு வந்து வியாதி, அடுத்தது வந்து 4வது வந்து பகவான். பகவானை நம்ம வந்து பார்க்கணும் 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 அப்படின்னு நம்ம வந்து அவ்வளோ ஆவலா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பிடிவாதமா அவளா இருந்து அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அப்படி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து பகவான் வந்து நம்மளுக்கு வந்து காட்சி அளிப்பார் அப்படின்ட்டு வந்து ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளுக்கு வந்து காட்சி அளிப்பார். அது நம்மளுடைய சாமர்த்தியம் வந்து நம்ம வந்து பகவான் தான் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய. அதனாலதான் நிறைய பேரை வந்து பகவான் வந்து அனுப்பிச்சுட்டே இருப்பார். நிறைய பேர் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு அனுப்புறதே வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து தானாக வர முடியாது அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து ஹெல்ப் யார் ஹெல்ப்பரோ அவங்க ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க ரூபமாக பகவான். அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் 1 to 8 அர்ஜுனாஸ் ரிக்வெஸ்ட் டு தி டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் யூனிவர்சல் ஃபார்ம். அர்ஜுனா ரிக்வெஸ்ட் கிருஷ்ணா டு ஷோ ஹிம் தட் ஆல் பர்வேடிங் எல்லாம் கம்ப்ளீட்டா அவர் வந்து 10வது அத்தியாயத்துல என்னெல்லாம் சொன்னாரோ அது அத்தனையும் வந்து இதுல வந்து பார்க்கலாம். which he spoke in chapter 10. Krishna first described his universal form. So இதுதான் வந்து இதுவும் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுக்கணும். என்ன அப்படின்னா கிருஷ்ணர் வந்து எடுத்தோடனே காமிக்க சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அம்மான்னு வந்து காமிக்கல. அவர் வந்து சொல்றாரு,
நீ வந்து இந்த உலகளாவிய வடிவம் அப்படின்றது என்ன இருக்கும் அப்படின்றதே வந்து உலகளாவிய வடிவத்துல வந்து நீ எல்லாமே சகலமும் நீ வந்து பார்க்கலாம், பல வர்ணங்களையும் நீ பார்க்கலாம், கலர்ஸை நீ வந்து பார்க்கலாம் அப்படின்றதே வந்து சொல்றாரு. ஏன்னா அவர் பார்த்த உடனே பயப்படக்கூடாதுன்றதுக்காக முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்ம எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்த பத்தி நம்மளுக்கு வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு தெரியணும் அப்படின்றதுதான் இது மூலமா நம்ம இப்போ ஏதாவது ஒரு கோவிலுக்கு போறோம்னா அந்த கோவிலோட ஐதீகம் என்ன, அதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து முன்னாடி தெரிஞ்சு வச்சு நம்ம வந்து அங்க இருக்கவங்க கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஏதுவா இருக்கு. அப்படி இல்லாம நம்ம நேர போய் நின்றோம் அப்படின்னு ஏதோ காமிச்சாங்க, கடைசியில ஏதோ காமிச்சாங்க, என்ன சொன்னாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டுதான் நம்ம வந்து நிற்போம். அதனால நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து அந்த எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்தோட விவரங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு போறது நல்லது அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இதன் பெஸ்ட் ஹவுஸ். அப்போ அர்ஜுனா அது டிவைனைஸ் பகவான் வந்து வேண்டார் இல்லையா, நான் அதற்கு தகுதியானவனாக இருந்தால் எனக்கு நீங்கள் உங்களுடைய உலகளாவிய வடிவத்தை காண்பீங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா. சோ அர்ஜுனனுக்கு அவர் வந்து ஞான கண்களை வந்து கொடுக்கிறார், பகவானை வந்து பாக்குறதுக்கான ஞான கண். எப்படி வந்து சஞ்சயனுக்கு வந்து வியாசரால கிடைக்கப்பட்டதோ அது போல வந்து அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து ஞான கண்கள் வந்து கொடுக்கிறார். சாதாரண கண்களால பகவானை வந்து பார்க்கவே முடியாது வந்து எல்லாருக்குமே வந்து ஊனக்கண்கள், அந்த இதை வச்சுன்னு நம்ம வந்து பார்க்க முடியாது. ஞானம், பகவானுடைய ஞானம் வந்து கம்ப்ளீட்டா தெரிஞ்சுது அப்படின்னா நாமளும் வந்து பகவானை வந்து பார்க்க முடியும். முழுமையாக நம்ம ஸ்ரத்தா இருக்கும், பகவான் பேர்ல வந்து ஸ்ரத்தை இருக்கும், ஃபெய்த் இருந்தா நம்ம கண்டிப்பா நம்ம பார்க்க முடியுமா. படிக்கிற யாராவது? हरे कृष्ण माताजी। படிங்க. अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्म संचिदं यत् वयोक्तं तव तेने मोह अयं विगतो मम। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு, அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளது. என்னெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு உண்டான ரகசியங்கள் என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் எனக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. தங்களது அத்தகு அறிவுரை கேட்டதால் இப்போது எனக்கு மயக்கம் தெளிந்து விட்டது. இப்போ வந்து நீங்க யாரு, என்ன ஏது, உங்களோட விவரம் என்ன, உங்களோட பேக்ரவுண்ட் என்ன, நீங்க வந்து எப்பேற்பட்டவர் அப்படின்றதெல்லாம் எனக்கு இப்ப புரிஞ்சு போயிடுது அப்படின்ட்டு வந்து எனக்கு இப்போ மனசும் வந்து தெளிவா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கிருஷ்ணரை எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பது வந்து அத்தியாயம் வந்து இந்த அத்தியாயம் வந்து தெளிவாக கூறுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பிரபஞ்சங்களை பகவான் வந்து பௌதீக பிரபஞ்சங்களை தோற்றுவிக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் அவரே வந்து மூல காரணம். பகவான்ல இருந்தா 3 குண அவதாரங்கள் வந்து வந்து என்ன அப்படின்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு, அடுத்தது வந்து பிரம்மா, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவன். இவங்க 3 பேருமே வந்து குணவதாரங்கள். விஷ்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்துவகுணம், அப்புறம் வந்து பிரம்மா வந்து ரஜோகுணம், சிவா வந்து தமோகுணம். தமோகுணம் அப்படின்றது வந்து சிவா வந்து தமோகுணம் கிடையாது. சமோ குணங்களை வந்து அந்த இருளிலேருந்து பகவான் யாரெல்லாம் இருக்காரோ அவங்க எல்லாம் வந்து அதை போக்கி ஒளியை கொடுக்கறதா வந்து சிவனோட நிலை. இருளை அதாவது அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை வழங்கக்கூடியது வந்து சிவபெருமான் இருந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து ஏன் அப்படின்னா அவர் எப்பவுமே வந்து தியானத்துல இருந்திருப்பார், பகவானை நோக்கி தியானத்துல இருக்கிறதுனால அவர் வந்து ஈஸியா வந்து அவரால் அந்த அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை வந்து வழங்க முடியும். பிரம்மா வந்து படைக்கும் தொழில் அப்படின்னு இருக்கிறதுனால நிச்சயம் வந்து அவர் வந்து இந்த ரஜோகுணத்துல தான் இருக்கணும். அதனாலதான் அவரால் எல்லாருமே வந்து படைக்க முடியும் அப்படின்ட்டு வந்து தமோ சத்துவகுணம் அப்படின்னு இருக்கிறதுனால பகவான் வந்து கருணை வந்து மிக்கவர் அப்படின்ட்டு வந்து யாருமே வந்து எளிதாக மன்னிக்கக்கூடியவர் வந்து விஷ்ணு அப்படின்ட்டு வந்து அதனாலதான் இந்த குண அவதாரங்கள் அவர்லேருந்து தான் தோன்றியது. ஆனா பகவான் வந்து ஸ்வயம், கிருஷ்ணர் வந்து ஸ்வயம் அப்படின்ட்டு வந்து அவருக்கு வந்து தாய் தந்தையர் யாருமே வந்து கிடையாது. இங்கதான் இந்த அத்தியாயத்துல தான் வந்து சொல்றாரு அந்த எப்படி வந்து அர்ஜுனனுக்கு வந்து அவர் வந்து பிதாமகராக ஆகின்றார் அப்படின்ட்டு வந்து பிதாமகர் அப்படின்னா தாத்தா, கிரேட் கிராண்ட் ஃபாதர் மாதிரி இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா அர்ஜுனன் வந்து அவரை வந்து நண்பனாக வரித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு.
ஸோ கிருஷ்ணர் வந்து ஒரு அவதாரம் அல்ல, எல்லா அவதாரங்களுக்கும் மூலம் வந்து கிருஷ்ணர் தான். இதுக்கு முந்தைய அத்தியாயத்திலே அது வந்து முழுமையாக விளக்கப்பட்டது அப்படின்ட்டு. அர்ஜுனனை பொறுத்தவரை தனது மயக்கம் இப்போது தெளிந்து விட்டது என்று கூறுகின்றார். இதன் பொருள் என்னவெனில், கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாகவோ அல்லது நண்பனாகவோ இனிமேல் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் வந்து கருத போவது கிடையாது அப்படின்ற இதன் மூலமாக நமக்கு அர்ஜுனன் மிகுந்த உற்சாகமும் பெருமிதமும் கொள்கின்றார். ஆனால் எல்லாவற்றிற்கும் கிருஷ்ணரே மூல காரணம் என்பதை ஏற்றுக்கொண்டாலும் பிறர் இதனை ஏற்காமல் இருக்கலாம் என்று அவன் இப்பொழுது உணர ஆரம்பிக்கிறான், எண்ணுகின்றான். எனவே கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மையை அனைவரின் மத்தியிலும், இது காரணங்கள் வந்து சொல்றாங்க. உங்களுக்கு வந்து இது இதுல கூட வரும், கொஸ்டின்ல கூட வந்து வரும். ஏன் வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை வந்து உலகளாவிய விளைவித்தை காண வேண்டும் என்று மிகுந்த ஆவலில் கொண்டுள்ளான். காரணங்களை கூறவும் அப்படின்னா இந்த காரணங்கள் வந்து கிருஷ்ணருடைய தெய்வீக தன்மை அனைவரின் மத்தியிலும் நிலைநிறுத்துவதற்காகவும் விஸ்வரூபத்தை காற்றும்படியே கிருஷ்ணரிடம் அவன் இந்த அத்தியாயத்தில் கூறுகின்றான். உண்மையில் ஒருவன் விஸ்வரூபத்தை பார்க்கும் போது அர்ஜுனை போன்று அச்சமுறுகின்றான். ஆனால் கருணையின் உருவாகிய கிருஷ்ணர் இதனை காட்டிய பிறகு தன்னை மீண்டும் சுய உருவத்திற்கு மாற்றி, அது எல்லாத்துக்கும் பகவான் வந்து சொல்றாரு, உன்னுடைய நன்மைக்காகவே நான் இதெல்லாம் வந்து செய்கின்றேன் அப்படின்ட்டு வந்து. அதுதான் இங்க நம்ம பார்க்கணும். இது வந்து கான்பிடென்ஷியல் நாலேஜ் பத்தி வந்து சொல்றாங்க. சோ எப்படி வந்து இந்த முதல் இதுல வந்து ஸ்லோகத்துல அர்ஜுனர் வந்து சொல்றாரு இல்லையா, எனக்கு வந்து நான் உங்களுடைய நீங்க ரகசிய அறிவு என்னெல்லாம் இருக்கோ, ஆன்மீக அறிவு அத்தனையும் வந்து எனக்கு கொடுத்துட்டீங்க. இப்ப வந்து அந்த மாயை என்கிட்ட இருந்து விலகி இருக்கு அப்படின்ட்டு வந்து அந்த மாயை வந்து என்ன மாயை, எப்படி வந்து மாயை விலகி, அர்ஜுனர் வந்து பகவானுடைய பவர்ஸ் வந்து பாக்குறாரு, அவருடைய கருணையை வந்து பாக்குறாரு. அதனால வந்து அவர்கிட்ட இருந்து அந்த அர்ஜுனர் கிட்ட இருந்து வந்து கிருஷ்ணர் வந்து சாதாரண மனிதர் அப்படின்ற ஒரு மாயை வந்து அவர்கிட்ட இருந்து விலகியது. என்ன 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 மாயை விலகியது அப்படின்னா, கிருஷ்ணர் இஸ் நாட் அன் ஆர்டினரி. இப்போ சொல்றாரு, இந்த இது முடிஞ்ச உடனே வந்து சொல்றாரு, விஸ்வரூப தரிசனம் முடிஞ்ச உடனே வந்து சொல்றாரு, இதுக்கு 10வது அத்தியாயத்திலே வந்து சொல்றாரு, எனக்கு வந்து அசித்தர், தேவலர், நாரதர் எல்லாருமே அவங்கள பத்தி வந்து சொன்னாங்க. அப்போ வந்து நீங்க இப்போ உங்க வாயாலே சொல்றீங்கல்ல, நான் முழுமையாக நம்புகின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நீங்க வந்து எனக்கு வந்து ஆர்டினரி ஃப்ரெண்டு கிடையாது, நீங்க வந்து சாதாரண மனிதர் ஜீவாத்மாவும் கிடையாது அப்படின்ட்டே வந்து அந்த இது வரைக்கும் அவர் வந்து அடுத்தது வந்து கிருஷ்ணருடைய உலகளாவிய வடிவத்துக்கு முன்னாடி வந்து 10வது அத்தியாயத்துல அவர் வந்து விளக்குகின்றார், அவர் எதெல்லாம் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதெல்லாமும் வந்து அர்ஜுனன் வந்து நம்ப ஆரம்பிச்சிருக்காரு. அதை நம்பிட்டு அப்புறம் என்ன பண்றாரு, அதெல்லாம் தியரியில கேட்டாச்சு, இப்ப நான் பிராக்டிக்கலா நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்றாரு. ரிவீல்ஸ் கிருஷ்ணா as a cause of all causes. நீங்க தான் வந்து எல்லா காரணங்களுக்கும் நீங்க தான் காரணம். என்ன காரணம்? ஜடபூமிக்கு நீங்க தான் காரணம், இந்த உயிர் வழிகளுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்றாரு. அப்புறம் வந்து பிரகிருதிக்கு நீங்க தான் வந்து காரணம், தேவர்கள் தோன்றியதுக்கும் நீங்க தான் காரணம், எல்லா வந்து அவதாரங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தான் காரணம், மகாவிஷ்ணுவாக இருக்கிறதுக்கு நீங்க தான் காரணம். இத்தனை காரணங்கள் வந்து அர்ஜுனர் வந்து சொல்றாரு. இதுதான் வந்து 11வது அத்தியாயத்திலே இதை வந்து நம்ம வந்து பார்க்கணும். Then why did Arjuna request the universal form? எதுக்காக அர்ஜுனர் வந்து யூனிவர்சல் ஃபார்ம் வந்து கேட்கிறாரு அப்படின்ட்டு. இதுல வந்து 2, 3, 4 இந்த 3 ஸ்லோகங்களும் நீங்க வந்து பார்க்கணும். 3 ஸ்லோகங்களும் 2வது ஸ்லோகம் வந்து படிக்கிறல மத்தஜி? படிங்க பிரபுஜி. भवाभ्ययौ भूतानां सुदौ विस्तरशो मया त्वत्कमलभद्राक्ष महात्म्यपि शाव्ययम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பகவான வந்து புகழ ஆரம்பிச்சு, வந்து நம்ம அவர்கிட்ட இருந்து ரிக்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா முதல்ல அவரை வந்து நீங்க எப்படி இப்பேற்பட்டவர் அப்படின்றது வந்து புகழாரம் வந்து சொல்லுகின்றார். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வழியும் தோற்றம் மற்றும் மறைவனை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டனால் இப்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்தேன். நீங்க உங்களுடைய பெருமை அத்தனையும் நான் உணர்ந்துட்டேன். ஸோ பகவானை வந்து புகழாரம் வந்து சுற்றுகின்றார் அப்படின்ட்டு வந்து
ஜட உலகின் தோற்றம் மற்றும் மறைவிற்கான மூலம் வந்து பகவான் தான். பகவான் வந்து சொல்றாரு இல்லையா, எனக்கு எப்போ வந்து தோன்றுகின்றதோ அப்பொழுது நான் இந்த உலகத்தை படைப்பேன், எப்பொழுது எனக்கு தோன்றுகின்றதோ இது அத்தனையும் அழித்து விடுவேன் அப்படின்ட்டு வந்து இந்த உலகத்தையும் வந்து அழிச்சுட்டு அத்தனையுமே. அதுவும் வந்து பகவானுடையது. அதனாலதான் இது எல்லாமே வந்து அசாஸ்வதம் அப்படின்னு. பகவானுடைய லோகம் மாத்திரம்தான் வந்து சாஸ்வதம், நிரந்தரமானது. மத்த எல்லாமே வந்து அழிவுற்றது, அழிவுக்கு உட்பட்டது அப்படின்ட்டே வந்து சொல்றோம். ஜனலோகம், தபலோகம், ஈவன் பிரம்மலோகம் கூட அழிவுக்கு. பகவான் வந்து பிரம்மாவை வந்து பிரம்மா 100 பேர் ஆன உடனே அந்த அந்த உலகமும் அழித்து திருப்பி வந்து பிரம்மா எல்லாருமே வந்து பகவானுடைய அவ்வியக்துக்குள்ள போய் திருப்பியும் வந்து பிரம்மா வந்து கிரியேஷன். அதுதான் அப்படிதான் வந்து நடக்கக்கூடியது. கிருஷ்ணர் வந்து அத்தகைய அந்த அச்சிந்திய சக்தியை முழுமையாக புரிந்து கொண்ட அர்ஜுனன் இதை ஒப்புக்கொள்கின்றான். 9வது அத்தியாயத்துல இதுதான் வந்து சொல்லுவாங்க. 9வது அத்தியாயத்துல பகவானுடைய அச்சிந்திய ரூபம், அபேத ரூபம் அப்படின்ட்டு வந்து பகவானை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது அப்படின்றாரு. ஒரு சமயம் பார்த்தா அவர் வந்து கிட்ட இருக்காரு, இன்னொரு சமயம் பார்த்தா ரொம்ப தூரம் இருக்காரு. அவர் வந்து தூரமாக இருக்கிறவர்களுக்கு தூரமாக இருக்கின்றார், கிட்டையாக இருக்கக்கூடியவர்களுக்கு கிட்டையாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் வந்து அவரோட லெக்சர்ஸ்ல வந்து எப்பவுமே வச்சுட்டாங்க. If you think Krishna is away from you, yes, he is away from you. If you think Krishna is near you, yes, he is nearest to you. It is all in the thinking அப்படின்ட்டு வந்து ரொம்ப அழகா வந்து இது வந்து 3வது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏவம் ஏதத் யதாத் தத்வம் ஆத்மனாம் பரமேஸ்வர திருஷ்டிம் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா அதான் பகவானை வந்து அவரை வந்து புகழ ஆரம்பிச்சுட்டாரு. எப்படி அப்படின்னா அவங்களோட ரூபம் எப்படி இருக்குன்னா ஐஸ்வரம் அப்படின்னு, ஐஸ்வர்ய ரூபமாக, புருஷோத்தம ரூபமாக இருக்கு. புருஷோத்தமம் அப்படின்னா உத்தம புருஷர். புருஷர்களுக்கெல்லாம் உத்தம புருஷர் வந்து பகவான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நானும் தங்களுடைய உண்மை நிலையில் என் கண்முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி நீங்களே வந்து 10வது அத்தியாயத்துல எனக்கு ஃபுல்லா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை நான் காண, இந்த பிரபஞ்ச தோற்றத்துல எப்படி நீங்க வந்து எப்படி வந்து நம்ம கோகுலத்துல வந்து யசோதம்மா வந்து கேக்குறாங்க இல்லையா, பலராமர் வந்து போய் யசோதம்மாட்ட வந்து சொல்றா கிருஷ்ணர் வந்து மண்ணை தின்னுட்டா அப்படின்னு. அம்மா வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கேக்குறாங்க, இல்லப்பா மண்ணை தின்னியா அப்படின்னு. இல்ல அப்படின்னு பலராமன் சொன்னேன். பலராம் எல்லாம் வந்து போய் சொல்றான், அதனால வந்து நான் எல்லாம் மண்ணெல்லாம் தின்னல அப்படின்னு. சரி நீ வாயை காட்டு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. வாயை காட்டினா அதுல வந்து பிரபஞ்சத்துல பகவானோட வாய்க்குள்ள ஒரு பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்துக்குள்ள இன்னொரு வந்து கோகுலம் அப்படின்ட்டு வந்து மதுரா வந்து சொல்றாங்க. அந்த மதுராக்குள்ள ஒரு கண்ணனுக்கு வாய்க்குள்ள இந்த இதெல்லாம் தோன்றுகின்றது. அதுதான் வந்து எப்படி நீங்க இதுல வந்து உட்புகுந்தீர்கள் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார். எப்படி இதுல வந்து உங்களுக்குள்ள எப்படி அத்தனையும் வந்து வந்தது அப்படின்றது நீங்க வந்து எனக்கு வந்து அதை காமிங்க அப்படின்ட்டு வந்து நான் எனது சுய விரவினால் நுழைந்த காரணத்தினால் அதுதான் இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு செயல்கள் நடைபெற்று வருகின்றன என்று பகவான் வந்து கூறுகிறார். அவருதான் சொல்றது ஐஸ்வர்ய ரூபம். இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் அவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலாக இருக்கின்றேன். அவருதான் சொல்றாரு, நான் சுய விரிவினால் நுழைந்த காரணத்தினால், சுய விரிவு அப்படின்னா தானாக சுயமாக வந்ததுனால இந்த ஜட உலகத்தை தான் வந்து படிச்சாரு. அதனால எல்லாமே வந்து அவர்கிட்டே தான் வந்ததுனால அவர் வந்து அத்தனையும் வந்து அவருக்குள்ள கொண்டு வரணும். அதனாலதான் வந்து பகவான் நினைச்சாரு அப்படின்னா என்ன வேணாலும் நம்ம பண்ண முடியும், இது நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், அதை நடத்திக்கக்கூடியவர் பகவான் தான். அதுதான் வந்து இங்க வந்து எல்லா செயல்களையும் நான் வந்து உட்புகுந்துள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனாலதான் என்னால ஈஸியா அத்தனை இதுவும் வந்து என்னோட உடம்புக்குள்ள அத்தனையும் வந்து எனக்கு காமிக்க முடியும் அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணருடைய உரைகளால் அவன் உற்சாகம் அடைந்துள்ளான். இருப்பினும் கிருஷ்ணர் ஒரு சாதாரண நபரே என்ற எதிர்காலத்தில் அதான் வந்து எதுக்காக ஒன் ஆஃப் த நதர் செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா எதிர்காலத்தில் சிலர் நினைக்கலாம் என்பதற்காக அவர்களை நாம் நம்பிக்கையை ஊட்டும் பொருட்டு பிரபஞ்சத்தினும் செயல்படும் போதிலும் பகவான் அது எவ்வாறு அதிலிருந்து எவ்வாறு விடுபட்டு அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ஜுனர் வந்து தேர்ல உட்கார்ந்து இருக்காரு, பக்கத்துலயே வந்து கிருஷ்ணரும் உட்கார்ந்து தேரோட்டியாக அவரும் வந்து உட்கார்ந்து இருக்காரு. ஆனா அவருக்கு ஏத்தாப்பால அவருடைய உருவம் வந்து பெரிய உலகளாவிய வடிவத்தை எடுத்திருக்கு.
இதுதான் வந்து சொல்றாரு. எவ்வாறு புகுந்தீர்கள் அப்படின்னு. நம்பிக்கை ஊட்டும் பொருட்டு பிரபஞ்சத்தில் செயல்படும் போதிலும் பகவான் அதிலிருந்து விடுபட்டுள்ளார். அங்கிருந்து அதுல he is not part of that. அவர் வந்து அதுல இருந்து விடுபட்டுதான் இருக்கின்றார். இவரே போய் நான் வந்து பிரபஞ்ச வடிவம் வந்து எடுக்கல. யார் வந்து தேரோட்டியாக இருக்கின்றாரு அவர் போய் பிரபஞ்ச வந்து வடிவெடுத்து எடுக்கல. அவர் வந்து காமிக்கிறார், நான் என்கிட்ட எவ்வளவு இதெல்லாம் இருக்கு அப்படி பாருங்கிறத தன்னுடைய பிரபஞ்சத்தை வந்து இதுல வந்து தனியா வந்து காமிக்கிறார். அவர் இங்க இருந்து இருக்காரு, எத்தாப்பல கிருஷ்ணராக உலகளாவிய வடிவமாகவும் இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அர்ஜுனன் இவ்வாறு புருஷோத்தம என்று அழைப்பதும் மிக முக்கியமாகும். கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்பதால் அவர் அர்ஜுனனுக்குள்ளும் வீற்றுள்ளார். எனவே அர்ஜுனனின் விருப்பத்தை அவர் அறிவார். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றார். தனது விஸ்வரூபத்தை காண்பதில் அவனுக்கு ஒன்றும் தனி விருப்பம் தனிப்பட்ட விருப்பம் ஏதும் இல்லை என்று அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர் ஆனால் மற்றவர்களின் நம்பிக்கை ஊட்டுவதற்காகவே அர்ஜுனன் விஸ்வரூபத்தை காண விரும்புகின்றான் என்பதையும் அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. கிருஷ்ணருடைய உரைகளை சோதனை செய்து உறுதி செய்வதற்கான தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனிடம் கிடையாது. தங்களை தாங்களே பகவானின் அவதாரம் என்று விளம்பரப்படுத்திக் கொள்ளும் பல போலிகள் வருங்காலத்தில் வருவார்கள் என்பதால் கடவுள் வந்து விஸ்வரூபத்தை காட்ட தயாராகும். மக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே கிருஷ்ணர் என்று கூறிக்கொள்பவர் இந்த கூற்றினை மக்கள் மத்தியில் நிரூபிப்பதற்காக விஸ்வரூபத்தை காட்டுவதற்காக தயாராக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து போலி சாமியார்லாம் நான் கடவுள் அப்படின்னா சரி விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்ட்டு வந்து சொன்னா அவங்களால ஒண்ணும் பண்ணவே முடியாது அப்படின்னு. இது வந்து 4வது. ஹரே கிருஷ்ண. படிக்கணும் மத்தஜி. படிக்க மன்யஸ்ய யதி தச்சக்யம் மயா திருஷ்டம் இதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் திருஷ்யாத்மனாம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண மத்தஜி. ஹரே கிருஷ்ணா. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், அவர் வந்து சொல்றாரு, நீங்க நினைச்சீங்க அப்படின்னா எனக்கு காமிங்க. என் பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியது அப்படின்ட்டு, நான் அதுக்கு தகுதியானாக இருந்தா எனக்கு வந்து நீங்க வந்து காமிங்க அப்படின்ட்டு வந்து முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை ஜட புலன்களை கொண்டு காண்பதோ கேட்பதோ புரிந்து கொள்வதோ உணர்வதோ இயலாது என்றும் அதே சமயத்திற்கு நாவிலிருந்து தொடங்கும் இறைவனது திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருந்தால் பகவானே தன்னை வெளிப்படுத்துவார். அப்போ அது அவரை காண முடியும் என்று கூறும். ஒரு உயிர் வாழியும் ஒரு ஆன்மீக புரி, எல்லாமே வந்து ஆன்மீக புரி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க என்பதால் பரமபுருஷரை பார்ப்பதோ புரிந்து கொள்வதோ சாத்தியமல்ல. பக்தனான அர்ஜுனன் தனது கற்பனையின் பலத்தை நம்பவில்லை, மாறாக உயிர் வழியான தனது எல்லைகளை ஒப்புக்கொண்டு கிருஷ்ணரது அளவிலா தன் அளக்கவியலாத தன்மையை ஆமோதிக்கின்றான் அப்படின்ட்டு வந்து அழகா வந்து பிரபுபாதர் வந்து எழுதியிருக்காரு. பக்தி தொண்டில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு கிடையாது. எனவே தங்களது மன அனுமானத்தின் பலத்தை நம்பியிருக்கும் மனிதர்கள் கிருஷ்ணரை காண்பது சாத்தியமில்லை. நாமள ஒரு கற்பனையில எல்லாம் பகவானை வந்து வர்ணிக்க முடியாது அப்படின்ட்டு வந்து நீங்க வந்து ரீசன்ஸ் சொல்றாங்க. ஏன் எதனால வந்து அவர் வந்து உலகளாவிய வடிவத்தை வந்து காமிக்கணும் அப்படின்னு. இது உங்களுக்கு அந்த கொஸ்டினுக்கு வந்து ஈஸியா இருக்கும். எஸ்டாப்ளிஷ் எது அப்படின்னா கிருஷ்ணருடைய டு எஸ்டாப்ளிஷ் கிருஷ்ணாஸ் டிவினிட்டி டு ஆல். கிருஷ்ணர் எவ்வளவு வந்து புனிதத்தமானவர், எவ்வளவு வந்து தெய்வீகமானவர் என்பது காண்பதற்காக அது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து convince others, although he does not have any personal desire, is completely satisfied to see him in his personal form of Krishna. எல்லாரையும் கன்வின்ஸ் பண்றதுக்காக ரெண்டாவது ரீசன் வந்து மக்களை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்காகவும், மூன்றாவது வந்து டு அவாய்ட் இம்போஸ்டர்ஸ், அதாவது யாரெல்லாம் வந்து போலியாக வரக்கூடிய சாமியார்கள் எல்லாம் அவர் வந்து இந்த கிரைட்டீரியா வந்து செட் பண்ணியிருக்காரு. He wants to set a criteria for in the future there will be so many imposters who will pose as incarnation. அப்படின்னு போலியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்பவர்களுக்கு இந்த அடுத்த இது வந்து இந்த இது வந்து கேட்கலாம், நீங்க வந்து உங்க உலகளாவிய வடிவத்தை எடுங்க அப்படின்ட்டு சொன்னா அவங்களால எடுக்க முடியும். அடுத்தது நான்காவது வந்து Arjuna wants to substantiate Krishna's statement that Krishna not only theoretically or philosophically but actually shows his form. So கிருஷ்ணர் வந்து சும்மா வந்து ஒரு தியரியா வந்து கொடுக்கல, பிராக்டிக்கலாவே அவரால் வந்து இந்த அத்தனை அந்த
இதுக்குள்ள நுழைய முடியும் அப்படின்ட்டு உலகத்துக்கு உலகளாவிய வடிவத்துக்குள்ள தான் எப்படி வந்து உட்புகுந்தோம் அப்படின்றதையும் காமிக்கிறதுக்காகவும் இந்த ரீசன்னாலையும் வந்து பகவான் வந்து உலகளாவிய வடிவத்தை வந்து எடுத்தாரு அப்படின்றது. குவாலிபிகேஷன், பகவானை பாக்குறதுக்கான குவாலிபிகேஷன் என்ன அப்படின்றத வந்து கேட்கிறாங்க. ஒன்லி பை ரெவலேஷன் பை த மர்சி ஆஃப் காட், பகவானுடைய கருணை இருந்தால்தான் முடியும். அடுத்தது வந்து நாட் பாசிபிள் ஃபார் மென்டல், சும்மா மன அனுமானத்திற்காக வந்து பகவான் வந்து தோன்ற மாட்டாரு. அப்புறம் வந்து இந்த மெட்டீரியல் சென்ஸ், அதாவது இந்த ஜடபூமியோட ஆசைகளை வச்சுட்டு பகவானை வந்து பார்க்கவே முடியாது. பகவானை அடையணும் அப்படின்னா இதை விடணும், இந்த மெட்டீரியல் ஆசையை விட்டாதான் பகவானை வந்து அடைய முடியும். அப்புறம் வந்து அதனால்தான் அவர் வந்து சொல்றாரு, பகவானை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா யோகேஸ்வரன். யோகேஸ்வரன் அப்படின்னாலே எந்த இதுலயும் மெட்டீரியல் சம்பந்தமான எந்த பந்தமும் அவர்கிட்ட வந்து கிடையாது. எப்பவுமே அவர் ஒரு தியான நிலையில இருக்கும் தான் வந்து பகவான். அதனால்தான் அவரை வந்து யோகேஸ்வரன் அப்படின்ட்டு வந்து இப்ப இந்த மாதிரியான குவாலிபிகேஷன் இருந்தாதான் நம்ம வந்து பகவானை வந்து ஞானம் தெரிஞ்சாதான் நம்ம பகவானை வந்து பார்க்க முடியும் அப்படின்ட்டு. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. श्री भगवानुवाच पश्य मे पार्थ रूपाणि शतशो अध सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च. हरे कृष्ण. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பரதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. அவர் வந்து சொல்லிட்டாரு முன்ன என்னெல்லாம் இருக்கும் அப்படின்றது. எனது அன்பு லட்சக்கணக்கான வடிவங்கள் வந்து அதில் தெரியும், பலதரப்பட்ட நிறங்களும் வந்து தெரியும், திவ்யமான ரூபங்களும் அதுல வந்து தெரியும், என்னோட வைபவங்கள் அத்தனையும் அதில் நீ வந்து பாப்பாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் இங்க வந்து 6வது படிக்கிற மாதிரி படிங்க. பஸ்யாதித்யான் வசுன் ருத்ரான் அஸ்வினவ் மரதஸ் பகுன்யத் பூர்வாணி பஸ்யாஸ்யானி. அதுதான் இங்க வந்து அவர் வந்து காமிக்கிறார் யாரெல்லாம் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்னோட உருவங்கள்ல வந்து யாரு இருக்காங்க அப்படின்னா, பரதர்களில் சிறந்தவனே ஆதித்யர்கள் இருக்கிறார்கள், வசுக்கள் இருக்கிறார்கள், ருத்ரர்கள் இருக்கிறார்கள், அஸ்வினி குமாரர்கள் இருக்கிறார்கள், மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பாரு அப்படின்ட்டு தன்னோட உலகளாவிய வடிவத்தை காமிச்சிட்டு இவங்க எல்லாம் இருக்காங்க பாரு. இதற்கு முன்பு யாரும் கண்டிராது. அவர் வந்து சொல்றாரு, இது வரைக்கும் யாருமே இந்த வடிவத்தை வந்து பார்த்தது கிடையாது, வேர்ல்டுலி நீ மாத்திரம்தான் இந்த வடிவத்தை வந்து பாக்குற அப்படின்ட்டு வந்து சொல்ற. இவன் தேவர்கள் இவங்கெல்லாம் கூட முனிவர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்ட்டு வந்து நிறைய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் உனக்கு வந்து தெரியும் அப்படின்ட்டு வந்து என்டையர் குளோப் வந்து ஒரு வெர்டிகல் ஃபார்ம்ல வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ள எல்லா உயிர் வாழிகளும் இருந்ததுன்னா எப்படி இருப்பாரு விஷயம். அர்ஜுனன் வந்து பகவானுடைய நெருங்கிய நண்பனாகவும் அறிஞர்களில் மிகவும் முன்னேற்றம் அடைந்தனாக ஆவான். இருப்பினும் கிருஷ்ணரை பற்றிய அனைத்தையும் அவன் அறிந்திருக்கவில்லை, அது சாத்தியம் இல்லை. இந்த உருவங்களையும் தோற்றங்களையும் மனிதர்கள் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை என்று இங்கே குறிப்பிட்டார். இதற்கு இப்போது அத்தகு அற்புத உருவங்களை கிருஷ்ணர் வந்து வெளிப்படுத்துகிறார். யாரெல்லாம் அந்த தன்னுடைய உலகளாவுடைய வடிவத்துல அவர் வந்து அப்படியே போறது, அப்படியே இதுக்கு மேல போறது வடிவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதாள லோகம் வரைக்கும் அவரோட கால்கள் வந்து போகின்றது. அப்புறம் வந்து அவருடைய முகம் இதுவாகட்டும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சத்திய லோகம்லாம் தாண்டி போகணும். ஆமா, பிரம்ம லோகம்லாம் வந்து தாண்டி போகக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அப்பேற்பட்ட உருவம் வந்து காமிக்கிறது. 7வது. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. इहैव इस्तं जगत् कृष्णं पश्यात्य च सराचरं मम देहे कुडाकेश यत् सन्यत् दृष्टिम् इच्छसि. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புகிற அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். நீ என்னெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சு அத்தனையும் என்ன உடல்ல நீ பார்க்கலாம். இப்போது நீ விரும்புபவை மற்றுமன்றி எதிர்காலத்தில் நீ இதெல்லாம் காண விரும்புவாயோ, இப்ப மாத்திரம் இல்ல, ஃபியூச்சர்ல நீ என்னெல்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறியோ அதையும் நீ வந்து பார்க்க போற. அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு பார்க்கும்.
அசைகின்றனவை அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. எல்லாமே எல்லாமே அவர் சொல்றாரு இல்லையா, 10வது அத்தியாயத்தை என்னெல்லாம் வந்து சொன்னாரோ அது அத்தனையும் வந்து பிராக்டிக்கலா வந்து அவர் வந்து காமிக்கிறார். ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு முழு உலகத்தையும் காண யாராலும் முடியாது. மிகவும் முன்னேற்றம் அடைந்த விஞ்ஞானியும் உலகின் மற்ற பாகங்களில் நடப்பதை அறிய முடியாது. ஆனால் அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் உலகின் எல்லா பகுதிகளிலும் நடப்பவை அனைத்தையும் காண முடியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என அர்ஜுனன் எதை காண விரும்பினாலும் இதை காண்பதற்கான சக்தியே பகவான் வந்து கொடுத்திருக்கிறார். கிருஷ்ணனுடைய கருணையால் அர்ஜுனன் எல்லாவற்றையும் வந்து காண முடிகின்றது. இது ஃபாஸ்டா முடிஞ்சிடும் இந்த இது. ஏன்னா அவரோடது வந்து சின்ன சின்ன வேர்சஸ் தான் இதெல்லாம். நாத்து மாம் சக்கேசே திருஷ்டிம் அனேனைவ ஸ்வ சாக்ஷுஷா திவ்யம் ததாத்மி தே சாக்ஷு பஷ்யமே யோகம் ஐஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனால் உன்னுடைய தற்போது கண்களால் என்னை நீ காண முடியாது. இப்ப வச்சுட்டு இருக்கியே அந்த கண்ணால என்ன அந்த மாதிரி எத்தனையோ ஐஸ்வர்யங்களா என்ன பார்க்க முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை வழங்குகின்றேன் அப்படின்ட்டு என்னுடைய யோக ஐஸ்வர்யத்தை பார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து திவ்யமான கண்களை வந்து கொடுக்குறாரு. அத சக்ஷிய தர்ஷதம் ஸ்வ சக்ஷுஷா அப்படின்ட்டு சாதாரண கண்களை வச்சு நம்ம வந்து பார்க்க முடியாது. திவ்யம் ததாமி சக்ஷுஷா அப்படின்ட்டு சொல்றாரு. திவ்யமான கண்களை, சக்ஷுஷான்னா பாக்குறதுன்னு, அந்த கண்களை நான் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்றேன். 2 கரங்களுடன் இருக்கும் கிருஷ்ணரை தவிர வேறு எந்த உருவத்திலும் அவரை காண தூய பக்தன் விரும்புவது கிடையாது. உண்மையான பக்தனா இருக்கக்கூடிய பகவானை வந்து விஸ்வரூபத்தை பார்த்தான்னா பயந்துருவாங்க. ஏன்னா அது அத்தனையும் கண்ட சராசரங்கள் அத்தனையும் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து பயந்துருவாங்க. அதனால அவர் வந்து அர்ஜுனன் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டனால அவர் வந்து காமிக்கிறாரு. ஆனா சாதாரணமா மனுஷன் வந்து பக்தனாக இருக்கக்கூடியவர் வந்து பகவானை வந்து 2 கைகளோட தான் அவன் பார்க்கணும் தான் விருப்பப்படுவார். அவரை காண தூய பக்தன் விரும்புவதில்லை. அவரது விஸ்வரூபத்தை அவரது கருணையால் காணும் பக்தன் அதனை மனதால் காணவில்லை. கண்ணால் தான் பார்க்கிறவருடைய மனதால் வந்து அவனால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு உக்கிரகமான ஒரு ரூபம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆன்மீக கண்களால் காண்கின்றார். கிருஷ்ணரது விஸ்வரூபத்தை காண அர்ஜுனன் தனது மனதை மாற்றிக்கொள்ளும்படி கூறவில்லை. பகவான் வந்து உன் மனசை நீ மாத்திக்கோ அப்படின்னு சொல்லல. பகவான் வந்து உன் கண்களுக்கு நான் என்னை கொடுக்கின்றேன். அதனால மனசு வந்து அஃபெக்ட் ஆகல. அவருக்கு வந்து மனசு வந்து அஃபெக்ட் ஆகும். நம்ம திடீர்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த மனசு வந்து அஃபெக்ட் ஆகும். யாராவது ரொம்ப உயரமான இருக்கிறத பார்த்தாலே நம்மளுக்கு வந்து டக்குன்னு ஒரு பயம் எடுக்கும் இல்லையா? ரொம்ப கிட்டத்தட்ட வந்து 8-9 அடி உயரம், நல்ல ஆஜானுபாகவா வந்து நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஆஹா வாங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டோம். கொஞ்சம் அப்படியே பயந்துருவோம் அவர் பார்க்கும்போது. ஆனா பகவான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 6 அடி என்ன 8 அடி என்ன அதுக்கு மேல எக்கச்சக்க அடியில வந்து அவரோட உருவமா வந்து போயிட்டு இருக்கு. சோ கிருஷ்ணரது விஸ்வரூபத்தை காண அர்ஜுனன் மனதை மாற்றிக்கொள்ளவில்லை. கிருஷ்ணருடைய விஸ்வரூபம் அவ்வளவு முக்கியமானதும் கிடையாது அப்படின்ட்டே வந்துச்சு. இது வந்து பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவாகும். இருந்தும் அர்ஜுனன் அதை காண விரும்பியதன் காரணத்தால் இந்த விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான பார்வையை வந்து பகவான் வந்து அதுதான் இங்க வந்து சொல்றான். ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து இதை பத்தி வந்து சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா கிருஷ்ணருக்கு வந்து விளையாடணும் அப்படின்னா இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் நிறைய வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து பிரியமான நண்பனாகவே கருதுகின்றார். எனவே சுகதேவ கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்றார், சாதுக்களால் அருவ பிரம்மனாகவும் பக்தர்களால் பரமபுருஷ பகவானாகவும் சாதாரண மனிதர்களால் ஜட இயற்கையின் படைப்பாகவும் கருதப்படும் முழுமுதற் கடவுள் இதோ இங்கே இருக்கின்றார். பரமபுருஷ பகவானுடன் தற்போது விளையாடும் இந்த சிறுவர்கள் தங்களது முந்தைய பிரிவுகளில் பற்பல புண்ணியங்களை செய்திருக்கிறார்கள். அதான் வந்து சொல்றாங்க, யாரெல்லாம் வந்து பகவானோட கூட இருக்காங்களோ அவங்க எல்லாம் எத்தனையோ பிறவிகள்ல வந்து தவம் இருந்து பகவானோட இருக்காங்க. சிறார்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இருக்கிற சிறுவர்கள் அவங்களே பற்பல பிறவிகள்ல வந்து தவம் செஞ்சதுனால்தான் பகவானோடையே விளையாட முடிஞ்சுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்பேற்பட்ட இதுல வந்து அர்ஜுனன் வந்து பகவானுடைய நண்பனாக இருக்கிறதுக்கோ பற்பல பிறவிகள் அவன் செய்த புண்ணியங்கள்னால்தான் இந்த மாதிரியான அவனுக்கு வாய்ப்பு வந்து பகவான் தனது விஸ்வரூபத்தை காண்பதற்கு தேவையான சக்தியை அர்ஜுனனுக்கு கொடுக்கின்றார். ஏனெனில் முன்பே நாம் வழக்கியபடி அதனை காண்பதற்கான தனிப்பட்ட விருப்பம் வந்து அர்ஜுனனிடம் இல்லை என்று எப்படி நம்ம வந்து அந்த இந்த மூவி எல்லாம் பார்க்கும்போது
3D மூவிஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஸ்பெக்ஸ் ஸ்பெஷல் கொடுப்பாங்க. நம்ம கிளாஸஸ் கொடுப்பாங்களே, அது மாதிரி அர்ஜுனனுக்கு வந்து அந்த இது கொடுக்குறாரு, பார்வை. நீங்க வந்து இந்த ஸ்லோகங்கள் அத்தனை 6 ஸ்லோகங்களுக்கான விளக்கம். பகவான் வந்து தன்னுடைய பல்வேறு வகையான ஃபார்ம்ஸ் வந்து காமிக்கிறாரு. அவருடைய விஷன், அதாவது பார்வை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா பலவிதமான வண்ணங்களையும் பலவிதமான உருவங்களையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பை வந்து பகவான் வந்து அர்ஜுனன் என்றார். இது வரைக்கும் யாருமே அதை பத்தி வந்து கெட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது அப்படின்ட்டே சொல்றாங்க விஸ்வரூபர். இங்க வந்து 7வது ஸ்லோகத்துல கம்ப்ளீட்டா என்டையர் யூனிவர்ஸ், சகல உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து அவரால் வந்து பார்க்க முடியும். அப்புறம் வந்து பகவான் வந்து அதுக்கு என்ன பண்ணாரு அப்படின்னா அர்ஜுனனுக்கு வந்து இந்த இதை வந்து கொடுத்துருக்காரு, ஞான இது விஷன் வந்து கொடுக்குறாரு. அவருக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்து கொடுக்குறாரு, லோவர் லெவல் விஷன் அக்கார்டிங் டு த ஆச்சாரியஸ். பகவானுடைய டிவைன் விஷன் அப்படின்னா பகவானுடைய கண்கள், பகவானுடைய கண்களே அவருக்கு வந்து கொடுக்குறாங்க. இங்க வந்து 9ல இருந்து 10 संजय उवाच। हरे कृष्ण माताजी। संजय उवाच एवं उक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्श्याम् आसपाताय परमं रूपम् ऐश्वरम्। हरे कृष्ण माताजी। So இங்க வந்து அவர் வந்து விவரிக்கிறார். பார்த்த உடனேவே சஞ்சயன் கூறினான், அண்ணா இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முதற் கடவுள் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்ட்டு. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க 10. अनेक भक्त नयनम अनेकाद्भुत दर्शनम अनेक दिव्याभरणम दिव्याने यदायुधम दिव्यमाल्याम्बरधरम दिव्यकांतानुलेपनम सर्वाश्चर्यमयम देवम अनंतम विश्वतोमुखम। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து இது வந்து சொல்றாரு என்னெல்லாம் பாக்குறாரு அப்படின்னு. இந்த விஸ்வரூபத்தில் என்ன பாக்குறாரு அப்படின்னா அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் பல தெய்வீகமான ஆபரணங்கள். பகவான் வந்து மாலை போட்டுருக்காரு, ஆபரணங்கள் நிறைய வந்து ஆர்னமெண்ட்ஸ் வந்து போட்டுருக்காரு. அவரு அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள், நிறைய ஆயுதங்கள் கையில வச்சிருந்திருக்காரு. தெய்வீகமான மாலைகள், பகவானுடைய மாலைகள்லாம் வந்து விவரிக்கவே முடியாது. வந்து என்ன ஒரு கோவில்லையும் வந்து மாலை போடுறதுன்றது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவே அழகுன்னே வந்து சொல்லலாம். திருப்பதிகள்லாம் ஸ்பெஷலா வந்து பூவெல்லாம் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்துச்சு. அப்பேற்பட்ட இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன்னா அவரோட தானே எல்லாமே, பகவானோட தான். பகவானுக்கு பண்றதுக்கு அவங்க போட்டி போட்டுன்னு வருவாங்க. அதுதான் வந்து சொல்லுவாங்க பகவானுக்கு மாலைகள்லாம் பண்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 வருஷத்துக்கு வந்து புக் ஆயிருக்குன்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு இது இங்க வந்து விஸ்வரூபத்துல தான் வந்து சொல்றாங்க. அப்பேற்பட்ட மாலைகள் இருக்கு, அவருடைய ஆபரணங்கள் எல்லாமே வந்து அவருக்கு பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அரங்கப்பட்ட அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள், நிறைய ஆயுதங்கள் வச்சுருக்காங்க. உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களும் அங்கதான் வந்து பார்க்க முடியும். தெய்வீகமான மாலைகள் வந்து பார்க்க முடியும். ஆடைகள், பட்ட பீதாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆடைகள் வந்து பார்க்க முடியும். அவருடைய உடல்கள்ல வந்து பல்வேறு விதமான திவ்யமான வாசனை. பகவான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல வந்து வாசனை, அத்தனை பூக்களும் அதனுடைய வாசனைகளை வந்து பகவான் கிட்ட வந்து சேர்த்துருமா. வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அனைத்தையும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. எங்க எங்க அர்ஜுனன் வந்து பாக்குறாரு, எங்கேயுமே வந்து ஆகாயத்தை காணமே, எல்லா இடத்துலயும் வந்து தலைகளா வந்து தெரிஞ்சுட்டு இருக்கு, ஆபரணங்களா இருக்கு, மகுடங்களா இருக்கு அப்படின்ட்டு வந்து எல்லா இடத்துலயும் அதுதான் வந்து பார்க்க முடியுது. இடைவெளியே இல்லை, அப்படி வந்து பார்த்துட்டு இருக்காரு அவரு. உலகத்துல இருக்கிற அத்தனையும் வரணும் அப்படின்னா அது அத்தனையும் வந்து ஒரே இடத்துல வரணும் அப்படின்னா இது அத்தனையும் வந்து நடக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து கன்னடா எப்படி இருக்குன்னு விவரிக்கின்றார். படிக்க மாதாஜி. படிங்க. தேவி सूर्य सहस्रस्य भवेत् युगपत् उद्दिता यदि बाह शत्रुषि च स्यात् वसस्तस्य महात्मनः।
ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. ஆகாயத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான சூரியன் அந்த அவர் வந்து அந்த தரிசனம் கொடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கு அப்படின்னா 1000 சூரியன் ஒரே சமயத்துல வந்தது அப்படின்னா எப்படி இருக்குமோ ஒருவேளை அப்படின்னு தான் சொல்றாங்க. கம்ப்ளீட்டா வந்து 1000 சூரியன்களும் வந்து சொல்றாங்க. அதுக்கு ஒப்பிடலாம் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஒரே சமயத்தில் உதயமானால் அது அந்த பரமபுருஷ பகவானுடைய ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். 1000 சூரியனும் ஒரே இடத்துல வந்தது அப்படின்னா அந்த மாதிரியான உருவம் வந்து இருந்தது. அர்ஜுனன் தன்னை கண்டது விவரிக்கப்பட முடியாததாக இருந்தது. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியின் ஒரு மனச்சித்திரத்தை சஞ்சயன் வந்து திருதராஷ்டருக்கு கொடுக்க முடிகிறார். சஞ்சயன் திருதராஷ்டர் இருவருமே அந்த இடத்தில் இல்லை. இருப்பினும் வியாசரது கருணையால், அதான் சஞ்சயனுக்கு வந்து வியாசரது கருணையால் நடப்பவற்றை எல்லாம் சஞ்சயனால் காண முடிந்தது. எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டர் கற்பனை செய்து ஓரளவுதான் கற்பனை செய்ய முடியும். புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுடன் ஒப்பிடுகின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் இங்க வந்து வியாசர் வந்து பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே இடத்துல கூடினா எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டருக்காக அவர் வந்து இந்த வரியை வந்து சேர்க்கிறாரு. ஏன்னா திருதராஷ்டனால பார்க்க முடியாது அப்படின்னு இருக்கிறதுனால சூரியன் அப்படின்னா தெரியும். 1000 சூரியன் அப்படின்னா அவர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத அவன் ஒரு அளவுக்கு யூகிக்க முடியும். படிங்க. तत्रैकस्थं जगत्कृष्णं प्रविभक्तमनेकदा अपश्यत्येव देवस्य शरीरे पाण्डवस्तथा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனன் எல்லாம் கம்ப்ளீட்டா நம்ம இப்ப அதெல்லாம் நினைச்சுப்பா கூட பார்க்க முடியாது. சோ எல்லா அண்ட சராசரங்கள் அத்தனையும் நம்ம இது மாத்திரம் இல்ல, பூர்லோகம் மாத்திரம் இல்ல, பூர்லோகம் அத்தனையும் 17-14 லோகங்களையும் அவரால் அவங்க வந்து காமிச்சார். அதுதான் வந்து சொல்றாங்க. நட்சத்திரங்கள் அத்தனையும் அத்தனை நட்சத்திரங்கள், அத்தனை பறவைகள், அத்தனை மிருகங்கள் எல்லாமே அவரோட இதுல வந்து அங்க இருந்தது. தத்ர அப்படின்னா அங்கே அப்படின்னு சொல்ல வந்து இங்க மிகவும் முக்கியமானது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்திருந்தனர் என்பதை இங்கே குறிக்கிறது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு பார்வையை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வந்து கொடுத்தார். போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதனை காண முடியவில்லை. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. பற்பல பிரபஞ்சங்கள், பற்பல லோகங்கள் இருப்பதை நமது வேத இலக்கியங்களிலிருந்து அறிகின்றோம். அவற்றில் சில கிரகங்கள் முன்னாலும், சில கிரகங்கள் பொன்னாலும், சில கிரகங்கள் மணிகளாலும், சில கிரகங்கள் வந்து மிக பெரியவையாகவும், சில கிரகங்கள் வந்து சிறியவையாகும் என்று பல்வேறு கிரகங்கள் வந்து பல வகையில் உருவாக்கப்பட்டன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் அவை அனைத்தையும் காண முடிந்தது. ஆனால் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருப்பது என்பதை வேறு யாரும் புரிந்து கொள்ளவே, 2 பேருக்கும் வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாது. அந்த மாதிரி மத்தவங்களால புரிஞ்சு கொள்ளவே முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ततः विस्मया विष्टो विष्टरोमो धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषदः. பார்க்கும்போது அப்படியே அவருக்கு வந்து மயிர்பூச்செறியதான். இப்படி வந்து எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் உலகத்துல இருக்கிற அத்தனையும் ஒரே இடத்துல பார்க்கும்போது நம்மளுக்கும் வந்து இதுவா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து நம்ம பார்க்க முடியாது. அந்த மாதிரி பார்க்கறதுக்கும் வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம். சோ அப்பேற்பட்ட ஒரு இதை வந்து அர்ஜுனன் வந்து பார்க்கிறார். பின்னர் வியப்பிலும் பகவான் வந்து அது பார்க்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப அப்படியே ஆச்சரியமாயிட்டாரா. அப்புறம் வந்து குழப்பமும் ஆயிடுச்சு. அவருக்கு வந்து குழப்பத்தில் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளில் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். அவருக்கு வந்து பயம் எடுத்து போயிடுச்சு அர்ஜுனனுக்கு. இவ்வளோ பெரிய அட்ட சராசரங்கள் அத்தனையும் வந்து பார்க்கும்போது அவருக்கு வந்து பயம். இந்த உருவத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது, ஏன்னா எல்லா இடத்துலயும் தலைகளும் மகுடங்களும் இருக்கே, நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ற ஒரு இது பாஸ்ட் தான் முன்னாடி என்னவா இருந்தோம், இப்போ எப்படி இருக்கும், ஃபியூச்சர்ல என்னவாகும் அப்படின்றதையும் அவரால் பார்க்க முடிஞ்சதுதான் இங்க வந்து அவருக்கு வந்து ஆச்சரியமும் குழப்பமும் வந்து கிடைக்குது. அந்த நிலை வந்து அவருக்கு இருக்கு. தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனேயே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையான உறவு மாறுகின்றது. தெய்வீக இந்த விஸ்வரூப தரிசனம் பார்த்த உடனே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆக்கிக்கிறார் அர்ஜுனன்.
ஏன் அப்படின்னா அவர் வந்து என்னோட நண்பன் கிடையாது, இப்போ வந்து தெய்வம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருக்கும் நட்புறவு வந்து முன்பு வந்து கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நட்புறவு இருந்தது. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு வெறும் மரியாதை, பகவான் பேர்ல மரியாதை வந்து மரியாதை இருந்தது. அவர் வந்து தன்னுடைய கூப்பிய கரங்கள் ரெஸ்பெக்ட்ஸ் பிரார்த்தனையை வந்து செய்ய ஆரம்பிக்கிறார். இவ்வாறாக அர்ஜுனன் வந்து நட்பை அடிப்படையாக கொண்ட உறவில் இருந்து வியப்பை அடிப்படையாக கொண்ட உறவாக அற்புதமாக, இதுதான் வந்து பல ரசங்கள் வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து சாக்கிய ரசம், அடுத்தது வந்து அற்புத ரசம் மாறுகின்றது. சிறந்த பக்தர்கள் கிருஷ்ணரை எல்லா உறவுகளில் இருந்தும் உறைவிடமாக காண்போம். சாஸ்திரங்கள் 12 விதமான அடிப்படை உறவுகள் விளக்கப்படுகின்றன. அவை அனைத்தும் கிருஷ்ணரில் காணப்படுகின்றன. 2 உயிர்வாழுக்கு இடையான உறவு, தேவர்களுக்கு இடையான உறவு, பரமபுருஷருக்கும் அவரது பக்தர்களுக்கு இடையான உறவு என்று எல்லா விதமான உறவு பரிமாற்றங்களில் பெருங்கடலாக கிருஷ்ணர் விளங்குகிறார் என்று கூட. இங்க வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா அற்புத ரசத்துல வந்து ஊக்குவிக்கிறார் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது வந்து 15 மத்திய லீலால வந்து இதை பத்தி வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ரசங்கள் அத்தனை இந்த ரசங்கள் 12 விதமான ரசங்கள் சொல்றாங்க இல்லையா, இந்த ரசம். இது 5 விதமான பாவங்கள் என்ன அப்படின்னா சாந்தரசா, தாசிய ரசா, சர்வே டைரா இருக்காங்க, சாக்கிய ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்குது, வாத்சல்யம்ன்றது பேரண்ட் இல்லாம எப்படி வந்து யசோதமாவும் கிருஷ்ணர் இருக்க மாதிரி, மாதுரிய ரசம்ன்றது காதலருடைய இது. அடுத்தது வந்து இது வந்து இந்த ரசம் ஏன்னா பாவங்கள் பத்தி வந்து சொல்லணும். என்ன அப்படின்னா சிரிப்பு, நம்ம வந்து டான்ஸ்ல எல்லாம் வந்து காமிப்பாங்க இல்லையா 12 விதமான ரசங்கள் அப்படின்றது. சோ இதுல வந்து இது 5 பிளஸ் இது வந்து 7, சோ 12 விதமான ரசங்கள் அப்படின்ட்டு வந்து இது வந்து சைத்தன்ய சரிதாமத்துல மத்திய லீலையில வந்து இதை பத்தி வந்து ரொம்ப விரும்பமா வந்து சொல்லியிருக்காரு. சாந்த தாசிய சாக்கி வாத்சல்ய மதுர ரசநாம கிருஷ்ண பக்தி ரச மத்தியே பஞ்ச பிரதானா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஹாசிய அத்புதா வீரா, அப்புறம் வந்து கருணா, அப்புறம் வந்து ரௌத்ரா, அடுத்தது வந்து பிபாசா, பயா, பஞ்சவிதா, பக்த கவுன, சப்தரச ஹயா. சோ இதுல வந்து முதல்ல வந்து சிரிப்பு, அடுத்தது வந்து ஆச்சரியம், அடுத்தது வந்து வீரம், அடுத்தது வந்து இதுவா ஃபீல் பண்றது, என்ன சொல்றது, பாவமா வந்து ஃபீல் பண்றது, அடுத்தது வந்து கோபம் ரௌத்ரம் வந்து காமிக்கிறது, அடுத்தது வந்து அந்த என்ன ஒரு பிரளயம் வந்து எப்படி இருக்குமோ அந்த ரசத்தை வந்து காமிக்கிறது, அடுத்தது வந்து பயம். இது அத்தனை இது 5 பிளஸ் 7 வந்து 12 ரசங்கள் அப்படின்னு. நீங்க வந்து அடுத்த இந்த லெவல் 3 போனோம் அப்படின்னா இதுல வந்து அதை பத்தி வந்து சொல்லுவோம். நெக்டர் ஆஃப் டிவோஷன் அதுல வந்து இந்த 12 ரசங்களும் வந்து விவரமா வந்து இது 5 வந்து பிரைமரி ரசா, சாந்த ரசா, தாசிய ரசா, சாக்கிய ரசா, வாத்சல்யம், மாதுரிய ரசா அப்படின்றதெல்லாம் வந்து பிரைமரி ரசா. இது அத்தனையும் வந்து செகண்டரி ரசா அப்படின்றது. हरे कृष्ण माताजी। अर्जुनोवाच पश्यामि देवांस तव देवदेहे सर्वांस तथा बुध विशेष संगान् ब्रह्माणाम् ईशं कमलासनस्थं ऋष्यश्च सर्वान् मुखांश च दिव्यान्। கிருஷ்ணா, அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவா கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். எல்லா தேவர்களும் பாக்குறாரு அவரு. அப்புறம் வந்து எல்லா விதமான உயிரினங்களும் அவருடைய உடம்புல வந்து பாக்குறாரு. தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். அவரோட உடம்புல வந்து நாகங்களும் வந்து பார்க்கணும். அனந்த்நாக் அப்படின்ற மாதிரி நாகங்கள் அனைத்தும், வந்து வாசுகி அப்படின்றாரு, சர்ப்பம், இதெல்லாம் வந்து அவரால்
அகிலத்தில் உள்ள அனைத்தும் அர்ஜுனன் வந்து காண்கின்றான் என்றால் அகிலத்தின் முதல் படைப்பாகிய பிரம்மாவையும் அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கர்ப்போதரசாயி விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் அவன் காண்கின்றான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படும். வாசுகி என்று அறியப்படும் வேறு பல நாகங்களும் உள்ளன. தாமரை மலரை போன்று விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர் வழியான பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம் முதல் கர்ப்போதரசாயி விஷ்ணு வரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதாவது தனது ரதத்திலே ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனனால் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லாவற்றையும் காண முடியும். முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே இது சாத்தியமானது. 16 அநேக பகுதர நேத்ர வக்ர நேத்ரம் பஷ்யாமி துவாம் சர்வதோ அனந்த ரூபம் நாந்தாம் ந மத்தியம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வஸ்வர விஸ்வரூப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவருடைய அங்கங்களை வந்து விவரிக்கிறாங்க. எப்படி இருக்கு அப்படின்னா, உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே நான் உமது உடலில் பற்பல கைகள், நிறைய கைகள் இருக்கு. ஏன்னா அத்தனை தலை இருக்கும்போது அத்தனை கைகள் இருக்கும் இல்லையா? அத்தனை கைகளும் வயிறுகளும் பாக்குறேன் நானு. வாய்களும் அவ்வளோ வாய் இருக்கு. கண்களும் பாத்தீங்கன்னா எல்லையற்ற எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உண்மை நான் உங்ககிட்ட வந்து நான் முதலும் பார்க்க முடியல, நடுவும் பார்க்க முடியல, முடிவு என்னால பார்க்க முடியல அப்படின்ட்டு வந்து. ஏன்னா அவரோட உருவம் இந்த அப்படியே போயிட்டே இருக்கு மேல. அதனால அவரால எது அவருடைய தலை, எது வந்து அவருடைய நடுப்பகுதி, எது வந்து அவருடைய கீழ்ப்பகுதி அப்படின்றத வந்து பகவான் வந்து அவர் அர்ஜுனனால வந்து பார்க்க முடியல. முழுமுதற் கடவுள் ஆன கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் வந்து காண முடியுது. கிருஷ்ணர் பகவானுடைய அனுகிரகத்தினால்தான் அவரால் எல்லாமே வந்து பார்க்க முடியும். 17 மகுடங்கள்லாம் பாக்குறாங்க. கிரீடினம் கதினம் சக்ரீனம் ச தேஜோ ராஷிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி துவாம் துர்ஷினி த்ரிஷ்யம் சமாந்தாத் தீப்ததானார் தீப்ததாலார்த்த யுதம் அப்ரமேயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசம், எல்லா இடத்துலயும் பிரகாசமா இருந்து விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை அவர் எதான் சொல்றாரு. எப்படி வந்து இதே மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்து இதுலயே வந்து சொல்லுவாங்க. அந்த ஈஷோபனிஷத்துல கூட கடைசியா வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, உங்களோட உருவத்தை எங்களால பார்க்க முடியல, உங்களுடைய இதை வந்து லைட்டை வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதேதான் இங்கேயும் வந்து அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு. நிறைய எல்லா இடத்துலயும் வந்து பிரகாசமா இருக்கிறதுனால உங்களோட உருவத்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே, உங்களோட முகம்லாம் பார்க்கறதுக்கே வந்து கடினமா இருக்குது. பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உங்களோட உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குது. எல்லா இடத்துலயும் பிரகாசம் தான் பாக்குறேன் வழிய முழுசா நல்ல தெளிவா வந்து உங்களை வந்து பார்க்க முடியல அப்படின்ட்டே வந்து அர்ஜுனன் நீங்க வந்து தெளிவா வந்து 18 துவம் அக்ஷரம் பரமம் வேதி ஸ்வயம் துவம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் அத்வம் அவ்யய சாஸ்வத தர்ம கோப்தா சனாதனஸ்துவம் புருஷோ மதோ மே. ஹரே கிருஷ்ண மகர்ஷி. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாங்க, நீங்க யாரை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையா, உன்னை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும் கிருஷ்ணா. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் ஆதாரம் வந்து, இறுதி ஆதாரம் வந்து நீரே. அதான் வந்து சொல்றாங்க, நீங்க வந்து என்னெல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் இருக்கோ, என்னெல்லாம் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கோ, அது அத்தனையும் வந்து பகவான்கிட்ட விட்டுடுங்க. அவரு வந்து பார்த்துப்பாரு. யூ லீவ் ஆல் யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டு கிருஷ்ணா, ஹி வில் டேக் கேர் ஆஃப் யூ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பகவத்கீதையிலேயே அதுதான் சொல்லுங்க, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு நான் உனக்கு என்ன பண்ணணுமோ அதை உனக்கு பண்றேன் நானு, நீயா நான் தான் பண்றேன் அப்படின்றது எடுக்காது அப்படின்னு தான் வந்து இது அர்ஜுனனுக்கு சொல்றது வந்து எல்லாருக்கும் சொல்றாங்க. ஸோ மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டே வந்து அநாதி மத்யாந்தம் அனந்த வீரியம் அனந்த பாஹும் சசி சூரிய நேத்திரம் பஷ்யாமி துவாம் தீப்த சு தாசு வக்ரம் ஸ்வ தேஜஸ விஸ்வம் இதம் தபந்தம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர்,
உமது பெருமை அளவிட முடியாதவை, தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். பகவானுடைய கண்களே வந்து சூரியனும் சந்திரன் தான். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். பகவானுடைய 6 வைபவங்களுக்கு எல்லையே இல்லை. இங்கு மட்டுமின்றி பல இடங்களில் சொன்ன விஷயங்களே மீண்டும் சொல்லப்பட்டது. ஆனால் சாஸ்திரங்களின்படி கிருஷ்ணருடைய பெருமைகள் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அது இலக்கிய பலவீனம் ஆகாது. மனிதன் குழம்பும் போது, ஆச்சரியப்படும் போது, பரவசப்படும் போது ஒரே விஷயத்தை பலமுறை கூறுவதும் சகஜம் என்று கூறப்பட்டது. எனவே இது தவறல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. திருப்பி திருப்பி அவர் வந்து சொல்றாருல, உன்ன இது பார்க்கவே முடியலையே, பார்க்க முடியலையே, ஏன் பார்க்க முடியல தெரியலையே அப்படின்னு. அப்ப வந்து சொல்றாங்க, இது வந்து சாஸ்திர பிரகாரம் வந்து தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நம்மளே வந்து சொல்லுவோம் இல்லையே, இது எப்படி நடந்ததுன்னு தெரியவே இல்லையே, இது ஏன் நடந்ததுன்னு தெரியலையே, எனக்கு ஏன் நடந்ததுன்னு தெரியலையே, திருப்பி திருப்பி நம்ம சொல்லுவோம் இல்லையே. அதேதான் இங்க வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனரும் வந்து சொல்றாரு. முதல்ல இருந்து 30 இந்த வாயில இருந்து வந்து நெருப்பு கக்கறது எல்லா வாய்கள்ல இருந்து. படிக்கலாம் மதாஜி. 20. இத்யாப்ருத்திவ்யோர் இதம் அந்தரம் ஹி யாப்தம் தவைகேன திசாச்சா சர்வஹ திருஷ்டா வாத்புதம் ரூபம் உக்ரம் தவேதம் லோகதர்யம் பிராயதிக்தம் மகாத்மனாம் பிரயதிக்தம் மகாத்மன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லோகத்ரயம், திரயம்னாலே 3 அப்படின்றது அர்த்தம். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளது. மகாத்மாவே இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. எல்லாருமே யாருமே வந்து வரைக்கும் பார்க்காதனால எல்லாருமே வந்து தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், ஈவன் உமாவே வந்து எல்லாமே வந்து பார்க்கும்போது அவருக்கே வந்து குழப்பமா இருக்கு. எதுக்காக இவர் வந்து இந்த உருவத்தை எடுத்தாரு அப்படின்ட்டு எல்லாருமே வந்து குழம்புகிறார்கள். இதேதான் வந்து இது போது ஆச்சு. ஏன்னா வராக அவதாரம் எடுக்கும் போதும் அதேதான் வந்து இந்த பன்றி ரூபத்தை வந்து எடுத்தாரு. சாதாரண ஒரு சின்ன இந்த கட்டவரல் சைஸ்லதான் பிரம்மாவோட மூக்குல இருந்து வராரு வெளியில. அந்த பிரம்மா அந்த கட்டவரல் சைஸ் அந்த இது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஸ்வரூபமா எடுத்து வராக அவதாரம் பெரிய பிரம்மாண்டமா வந்து போறது. அந்த மாதிரி வந்து அவதாரமா எடுத்தாரு. அப்பவும் வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க, என்ன எதுக்காக அப்புறம் தான் புரிஞ்சுது. இந்த பூமியை வந்து கடலுக்கு அடியில கர்ப்போதய ரிவர் இருக்கு இல்லையா, கீழே அந்த ஓஷன் இருக்கு இல்லையா, அந்த கடல்ல வந்து அந்த கடல்ல வந்து பூமி மாதாவை வந்து வச்சுட்டாங்க. அதை வந்து கொண்டு வர்றதுதான் வந்து பகவான் வந்து வராக அவதாரம். ரெண்டு அவதாரம் வந்து எடுக்கிறார். ஸ்வேத வராக கல்பம் அப்படின்ட்டு வந்து சொன்னா வராக அவதாரம் வந்து 2 அவதாரம் வந்து எடுக்கு. இன்னும் வந்து 2 கலர்லயும் இன்னும் வந்து நீல அவதாரமும் வந்து எடுக்கின்றார் அப்படின்ட்டு வந்து. அப்போ வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க. எல்லாருமே வந்து 3 லோகமும் வந்து குழம்பியுள்ளது. 3 லோகம் அப்படின்றது நம்ம ஏற்கனவே இந்த பலி சக்கரவர்த்தி இது மூலமா பாக்குறோம். மின்னுலகம், மண்ணுலகம், அப்புறம் வந்து கீழ் பாதாள லோகம். அந்த அத்தனை 3 உலகமும் வந்து குழம்பி இருக்கு அப்படின்ட்டு வந்து திரிலோகம் அப்படிதான் வந்து ஸ்லோகத்தில் வந்து திரிலோகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பகவான் இறைவனுடைய இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் மட்டுமின்றி பிற லோகங்கள் எல்லாருமே வந்து பாக்குறாங்க. அர்ஜுனன் மாத்திரம் பார்க்கல, உலகத்துல இருக்க அத்தனை லோகங்கள்ல இருக்கக்கூடிய மனிதர்களும் வந்து பாக்குறாங்க. லோகம் அப்படின்னா பூலோகம் மாத்திரம் கிடையாது, மற்ற லோகத்துல கூட மனுஷங்க இருக்கு. ஈவன் சந்திர லோகம், அப்புறம் வந்து சூரிய லோகத்துல கூட மனுஷர்கள் வந்து இருக்காங்க அப்படின்றது. அந்த லோகத்துல இருக்கவங்க எல்லாம் கூட இதை பார்த்தனர். அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்த்தது ஒரு கனவல்ல, பகவானால் தெய்வீக பார்வை அளிக்கப்பட்ட அனைவரும் போர்க்களத்தில் அவரது விஸ்வரூபத்தை வந்து கண்டனர். 21. அமிஹி த்வாம் சுர சங்க விஷந்தி கேசித் பீதா ராஞ்சலேயோ கிருணாந்தி ஸ்வயதி யுக்தா மகர்ஷி சித்த சங்கா ஸ்துதிவந்தி த்வாம் ஸ்துதிபி புஷ்கலாபிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் அனைவரும் உங்களிடம் சரண். தேவர்கள் அத்தனை பேரும் உங்களிடம் சரணடைஞ்சிட்டாங்க, உண்மையில் புகுந்து கொண்டார்கள். பகவான் புள்ளியே வந்து புகுந்துட்டாங்க. அவர்களில் மிகவும் சிலர் வந்து ரொம்பவே பயப்பட்டாங்க.
சில பேர் வந்து கூப்பிய கரங்களோட அவர் என்ன பண்ணுவாரோ எது பண்ணுவாரோ எவ்வளவு உக்கிரகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிய கரங்களுடன் அமைதி, சித்தர்கள்லாம் வந்து அவரை பார்த்து அமைதி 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 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாரிஷிகள்லாம் கூட அவரை பார்த்து அமைதிங்கிறாங்க. இந்த கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உங்களிடம் பிரார்த்தனை செய்யும். ஸோ பகவானை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா வேத கோஷங்கள் வந்து வேணும். பகவானுக்கு வந்து பிடிச்சதே வந்து வேதம் தான், வேத கோஷங்கள் தான். அதனால்தான் எல்லா இடத்துலயும் வந்து வேத மந்திரங்கள் வந்து ஒலிக்கிறதுக்கான காரணம். எந்த ஒரு பூஜை பண்றதுனாலும் வேத மந்திரங்கள் வந்து ஒலிக்க ஒலிக்க என்ன ஆகும் அப்படின்னா பகவானுக்கு அது வந்து ரொம்ப பிடித்தமானது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எல்லா இடத்துலயும் அதுதான் வந்து, ஏன்னா அது வந்து சொன்னதே வந்து வேத மந்திரங்கள் அத்தனையும் சொன்னதே வந்து பகவான் தான். அது இவருக்கு வந்து பிரம்மாவுக்கு வந்து எடுத்து உரைத்தார். அது வந்து இது வரைக்கும் வந்து நம்ம பாதுகாத்துட்டு இருக்கோம் அப்படின்னும் போது பகவானுக்கு வந்து அது ரொம்ப வந்து ஆசைப்படும். இந்த நரசிம்ம அவதாரத்திலேயே அதேதான் ஆச்சு. நரசிம்ம அவதாரத்திலேயே அவரோட உக்கிரகத்தை தணிக்கிறதுக்காக எல்லாருமே வந்து வேத கோஷங்கள்ல வந்து முழங்கினர் அப்படின்ட்டு. அதே இங்கேயும் வந்து அதேதான் வந்து விஸ்வரூபத்தின் பயங்கர தோற்றத்தையும் அதன் ஒளிரும் ஜோதியையும் கண்டு அச்சமுற்று எல்லா கிரகத்தில் உள்ள தேவர்களும் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்திருக்கார். அது வந்து 21. 22 மாதாஜி. 22 சாரி. ருத்ராதித்ய வசவோ ஏ ச சாத்ய விஸ்வே அஸ்வினௌ மருதஸ் சோஷ்ம பாஷ்ச கந்தர்வ யக்ஷராட்ச சித்த சங்கா சிஷ்யதே துவாம் விஸ்வாமித்ர சைவ சர்வே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவபெருமானே பல்வேறு தோற்றங்கள் இங்க வந்து பகவானோட சிவபெருமானுடைய பல்வேறு தோற்ற ருத்ரர்கள் வந்து 11 ருத்ரர்கள் சொன்னாங்க. அத்தனை தோற்றங்களும் அவரோட பார்க்க முடிஞ்சது. ஆதித்யர்களை வந்து பார்க்க முடிஞ்சது, வசுக்களை வந்து பார்க்க முடிஞ்சது, சாத்தியர்கள் அவங்கள வந்து பார்க்க முடிஞ்சது, விஸ்வதேவர்கள் இருக்காங்க அவங்க, அப்புறம் வந்து 2 அஸ்வினிகள், அப்புறம் வந்து மருத்துக்கள் தான் இந்த முன்னோர்கள், இந்த பித்ருலோகத்தோட அதிபதின்னு சொல்லிதான். அப்புறம் வந்து முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை வியப்புடன் பார்த்து எல்லாருமே வந்து பாக்குறாங்க. மற்ற லோகத்துல இருக்கிற அனைவரும் வந்து அவங்களை வந்து வியப்போட பார்க்கின்றார்கள் அப்படின்றது. 23, 24 படிக்கிற மாதாஜி. படிங்க. ரூபம் மகத் பகு வக்ர நேத்திரம் மகாபாஹோ பகுரூபாதம் பகுதரம் பகுதம் திராட்சராலம் திருஷ்வா லோகா பிரவிதாஸ் ததாகம். ஹரே கிருஷ்ணா. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் வந்து குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அவர் வந்து எல்லாரையும் கோட் பண்ணிட்டு நானும் அந்த மாதிரி குழப்பத்துல இருக்கேன் அப்படின்ட்டு. 24 படிக்கிற மாதிரி. படிங்க. நபக கிருஷ்ணம் தீப்தம் அநேக வர்ணம் வியாப்தானம் தீப்த விஷால நேத்திரம் திருஷ்ட்வா ஹி த்வாம் பிரவ்யதி தாந்தர் ஆத்மா திருப்திம் ந விந்த்யாமி சமம் ச விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொட உமது பற்பல்ல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள், வாயிலா வந்து திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உண்மை நான் காணும் போது எனது மனம் வந்து பயத்தினால வந்து குழம்புகிறது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்ன வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது, அப்படி இருக்க நானு அப்படின்ட்டு வந்து அர்ஜுனர் வந்து 25 இல்லாம இதோட முடிச்சுக்கலாம். தம்ஷ்ட்ரா கராலானி சாத்தே முகானி திருஷ்ட வைவ கலாநாளா சன்னிபாணி திஷோ நா ஜானே நா லபே ச ஷர்ம ரசித தேவஷ ஜெகன் நிவாஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ தேவர்களின் நிறைவனை உலகங்களின் அடைக்கலமே, என்னிடம் கருணை காட்டுங்கள். கால நெருப்பினை போன்று
உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்ட பின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன் அப்படின்ட்டு வந்துச்சு. நம்ம இதோட நம்ம நிறுத்திக்கலாம். 25 நாளைக்கு 30 ஸ்லோகம் பண்ணிருக்கோம். மொத்தம் 59 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுதான் பகவானுடைய ஒரு இதுவும் விவரிக்கிறது. பார்க்கும்போது நம்மளுக்கே அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு பியாண்ட் அவர் இமேஜினேஷன் தான் சொல்லலாம். ஆனா அதை கேட்கும் போதோ இந்த படங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே மயிர் பூச்செறியதுன்னு சொல்லலாம். யாருக்கு எப்படி இருக்கோ தெரியல. எனக்கு எப்பவுமே நான் இந்த 11வது அத்தியாயம் எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி இதுவாயிடும். கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுது மாதாஜி. மாதிரி பரபரப்பா ஆயிடுது. என்ன படிக்கிறோம் என்ன பேசுறோம்னு தெரிய மாட்டேங்குது. முடியணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சீக்கிரம் முடியணும் அப்படின்ற மாதிரி இருக்காம இருக்கு. அவ்வளோ அவர் எப்படி அர்ஜுனனுக்கு அவ்வளவு உக்ரகமா இருக்கிறது சொல்றேன் நானு. அர்ஜுனனுக்கு எப்படி ப்ரூவ் பண்றாரு அப்படின்றது நம்ம இந்த இடத்துல அந்த இறைவன் நான் தியரியா சொன்னது அத்தனையும் நான் பிராக்டிக்கலா உனக்கு காமிச்சிட்டேன். நானு இதுக்கு மேல உனக்கு பண்ண வேண்டியது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றேன். எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இது எல்லாமே நம்மளுக்கு இதெல்லாம் அவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்றேன். பகவத்கீதை நிறைய இடத்துல இது நார்த்ல சில சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பகவத்கீதையை கொண்டு வந்திருக்காங்க. 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே இருக்கணும். சோ அந்த பசங்க எல்லாம் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் இல்லையா கேட்கறதுக்கு. அது ஒரு 10 வருஷத்துல கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். பகவான் விருப்பப்பட்ட ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம். கொஞ்சம் ஒரு ஸ்டெபிலிட்டி வர ஆரம்பிக்கும். சவுத்ல கொண்டு வர்றது கஷ்டம். சில ஸ்டேட் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. குஜராத்